பார்க்குறீங்கன்னா பசுமநாய் டீமில் இருந்து ஒரு மினி தோட்டம் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ரெண்டுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாங்க உள்ளே போய் எப்படி போய் பார்க்கலாம், என்ன செடி வைக்க போகிறோன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்தடுத்து சின்ன சின்ன வீடியோ போட்டு விட்டுருக்கோம். இனிமேல் இதை நீங்கள் பார்க்குறது மினி தோட்டம். இதுலேருந்து நாட்டு தென்னை மரம், நாட்டு எலுமிச்சி, நாட்டு கொய்யா அனைத்தும் புதுசாக வைக்க போகிறோம். அடுத்தடுத்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பசுமநாய் டீமுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதனால் கமெண்டில் விவரம் கேளுங்க. அவங்க பண்ணித்தரேன்னா தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள்.